ஏன் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? ஹலோ गाइस, வெல்கம் பேக் டு அவர் 2K கேமிங் சேனல். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒன் டாப் சேலஞ்ச் தான். டெசர்ட்டிக்கல் ஒன் டாப் சேலஞ்ச். இது நம்ம மணி விளையாண்டுருக்காப்ல. அவருக்கு கொஞ்சம் ஃபீவர் கமெண்ட்ரி அதனால கொடுக்க முடியல. சரி வாங்க ஸ்ட்ரெயிட்டா வீடியோக்குள்ள போயிடலாம். டேய் டாமு, பேசாம இருக்க மாட்டியா? நான் பேசிக்கிறேன்டா. நான் தான்டா பேசுவேன். சரி நான் டீ குடிக்க போறேன். போ நீயே பேசிக்க. அப்பாடா உதவி போயிட்டியா நமக்கு? சரி நம்ம வாங்க கண்டென்ட் கூட போயிடலாம். டஸ்டிக்கில் தான்டா எடுக்கிறோம். மூதேவின்னு கேட்பீங்க. இந்த ரவுண்டில் எப்படி கைஸ் டஸ்டிக்கில் எடுக்க முடியும்? எம்பையர் தான் எடுக்க முடியும். ஓகே கைஸ், இது என் ஃபஸ்ட்டு வீடியோ. ஏன்டா திக்கிறேன்னு கேட்பீங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் வீடியோ கமெண்ட்ரி கொடுக்குறேன் கைஸ். ஓகேவா? மொதவே சொல்லியிருக்கோம் அந்த கிட்டு. நம்மளால் மணிக்கு உடம்பு முடியலண்டு. சரி வாங்க ஸ்ட்ரெயிட்டாக அடிக்கல போய் நம்ம ஆளுங்க வந்து 3 கடைசியில் ஒரு கிலோ அடிப்போம் கைஸ். கைஸ் நான் ஆஃப்லைன் அடிக்க போவேன் கைஸ். ஆஃப்லைனில் ஆனால் எவனும் இருக்க மாட்டாங்க. பாருங்களேன் யாரும் இருக்க மாட்டாங்க. சரி நான் இப்போ மேலே ஏறுவேன் கைஸ். க்ளூ பவரை போடுவேன் பாருங்க. க்ளூ பவரை போட்டுறேன் கைஸ். இப்போ விழுவும் பாருங்க ஒரு ஒன் டாப். அப்பா ஷார்ட்னா ஷார்ட், அப்படிப்பட்ட ஷார்ட்டுகள் போடு. நம்ம ஆள் மணி என்ன 1 சீசன்லலாம் வாடா 7-0 அடிச்சுட்டு போயிட்டாப்ல. அவர் தான் கில்டுக்கே லீடரு. எங்கள் கில்டில் மொத்தம் 5 பேர் கைஸ். நான், மணி, கதிர்னு ஒரு ப்ரோ, அடுத்து தினேஷ்னு ஒரு ப்ரோ, அடுத்து மதன்ற ஒரு ப்ரோ. ஓகேவா கைஸ்? இது ஒரு மதன்கிறவர் இருக்கார்ல, அவர் சேனல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் கைஸ். அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா கைஸ்? இந்த ரவுண்டில் மொத்தம் 3 ஷாட் கைஸ். 2 ஒன் டாப் கைஸ், ஒரு ஃபிஸ்ட் கைஸ். சாரி ஏண்டா நாயே, ஒழுங்கா வாய்ஸ் கொடுக்க தெரியாத திக்கி பேசுற பரதேசி. டேய் இன்னும் டீ குடிக்க போலையாடா? ஏய் நான் இப்போ அந்த டீ குடிக்க போறேன். ஓ நீ போய் அந்த வேலையை First blood. சரிடா போறேன்டா மூதேவி நாயே. ஓடு ஓடு. நான் ஒன் டாப்ல இருந்துருக்கேன் கைஸ். மொத்தம் ஒரு சரியான ஒன் டாப், இப்போ சரியான ஒன் டாப். இங்கே ஒரு அடிக்க முடியல. ஃபிஷ் போட்டுலாம் Triple kill. ஓகே கைஸ், நம்ம அடுத்த ரவுண்டுக்கு போயாச்சு. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பாலா வாய்ஸ் பிடிச்சிருக்கா, இல்லை மதன் வாய்ஸ் பிடிச்சிருக்கா, இல்லை மணி வாய்ஸ் பிடிச்சிருக்கா, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் எழுதுங்க கைஸ். உங்களுக்கு யாருக்கு வேணுண்டு? உங்களுக்கு த்ரோவா மூமெண்ட் வேணுமா, இல்லை ரேங்க் இல்லை கிராண்ட் மாஸ்டர் புஷ் பண்ணி காமிக்கணுமா? ஆனால் கிளாஸ்க்கு வர ரேங்க் சொல்லிடாதீங்க சாமி, சத்தியமாக முடியும். ஏண்டா நாயே, நீ போக முடியாது. நீ ஏன் சொல்லிக்கிற? நீ போய் அவங்க பரதேசி. சப்ஸ்கிரைபர் எப்படி கேட்குறாங்க? நீ போதான்டா ஆகணும். அந்த சப்ஸ்கிரைபர் கமெண்ட்ல சொல்றத நீ பண்ணி தாங்க ஆகணும். நாயே நாயே. அப்போ நீ அடிச்சு காமிடா கிராண்ட் மாஸ்டர். அது வந்து நீ தான வீடியோ போற. நீ தான கிராண்ட் மாஸ்டர் அடிச்சு காமிக்கணும். ஓடிக்கிட்டு போ. சரிடா நாயே, நான் பொத்திக்கிட்டு தாண்ட போறேன் நாயே. அப்படி உனக்கு இருக்கு. வீடியோ முடிச்சிட்டு வாடி நீ செத்த. சரி இந்த இடத்துல ஒரு டிராகன். First blood. தரமான டிராகன் கைஸ். ஒரு மஞ்சள் டேமேஜ் கொடுத்தேன் கைஸ். எனக்கு மன கஷ்டமா இருக்கு கைஸ். ஓகே கைஸ், அடுத்த ரவுண்டுக்கு போயாச்சு. இந்த இடத்துல நம்ம மணி இருக்காப்பில் அவங்க அம்மா ஏதோ ஒரு வேலை சொல்லிடுவாங்க. அதனால மணி ட்ரிபிள் 9 வேறு வந்துடும் கைஸ். ஏன்டா எஸ்கேஎஸ்ஸை கழட்டி விட்றேன்னு கேட்பீங்க. ஒரு டெஸ்டிங் சேலஞ்சு தானே. சரி அதுக்குள்ள நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாதாடா நாயே. நீ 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 சொல்லிதான் அவங்களுக்கு தெரிய வேண்டுமா? ஆல்ரெடி டெசர்ட் சேலஞ்சுன்னு போட்டிருக்க. ஒழுங்கு மரியாதை அங்கேருந்து ஓடிடு. அடி விழுந்துருவாரு. ஐயோ நான் ஓடிடுறப்பா. ஓடுறா எங்க தவறது? நானே தவந்துட்டு இருக்கேன். ஐயோ கைஸ் நிஜமாவே சொல்கிறேன் கைஸ், இந்த வீடியோ செம்ம காமெடியாக இருக்குது கைஸ். இந்த ஏலியன் வாய்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பட்டன் தட்டி விடுறது, அதோட லைக்கையும் தட்டி விடுறது. ஓகே கைஸ், இந்த இடத்துல தான் ட்ரிபிள் 9 வந்துடும். ஓகே கைஸ், இந்த இடத்துல ட்ரிபிள் 9 வந்துடும். அதனால் வீட்டுக்குள்ளே போய் நம்ம பண்ணிடுவாப்புல. அதுவும் இல்லாமல் அவங்க அம்மாவை என்னமோ ஒரு வேலை சொல்லியிருக்காங்க. First blood. போயிருக்காங்களா நம்ம மணி. இந்த பாருங்க
உங்களுக்கு என்ன பாட்டு கைஸ் பிடிக்கும் அந்த பாட்டை போடுங்க கமெண்டில். நான் பாடுவேன் கைஸ், சூப்பராக பாடுவேன் கைஸ். ஐயோ நீ பாட போறியா? போச்சு. சப்ஸ்கிரைபர் இப்ப அழுதுட்டு ஓட போறாங்க பாரு. டேய் ஒழுங்கு மரியாதையா ஓடிடு, எனக்கு பாட தெரியும். சரி ஏதோ சப்ஸ்கிரைபர் நெஞ்சு வலிக்காம இருந்தா சரிதான். ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா